பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜே ஜே சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரிவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் இரண்டாம் பாகத்தின் அடுத்த பகுதி. பௌத்தத்தை வென்ற நியாயம் மீமாம்சை. ஆச்சாரியாள் அவதாரம் பண்ணி புத்த மதத்தை கண்டனம் பண்ணினதால்தான் அது இந்த தேசத்தை விட்டே போயிற்று என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது தப்பு. வேதத்தை ஆட்சேபித்த புத்த மதத்தை அவர் சுதந்திரமாக கண்டனம் செய்கிற இடங்கள் அவர் பாஷ்யங்களை பார்த்தால் மிகவும் சொல்பமாகவே இருக்கும். அதைவிட அநேக மடங்கு அதிகமாக நம் ஆச்சாரியாள் வேதத்தை அனுசரித்த சாங்கிய மதம் மீமாம்சக மதம் இவற்றைத்தான் கண்டித்திருக்கிறார். இவை இரண்டைச் சேர்ந்தவர்களும் ஜகத்துக்கு கர்த்தா ஈஸ்வரன் அல்ல, அவன் பலதாத்தா அல்ல என்று சொல்கிறார்களே என்று அவர்கள் தத்துவத்தை பற்றியே விசாரித்து அப்படி சொல்வது தப்பு, வேதவாக்கியப்படி பிரம்மசூத்திரப்படி சொல்லியிருக்கிற லட்சணங்கள்தான் உண்மையானவை என்று நிர்தாரணம் செய்தார். ஈஸ்வரன் இல்லாமல் ஜகத் உண்டாகாது, நாம் செய்கிற கர்மாக்களே நமக்கு பலனை கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. ஈஸ்வரன் தான் பலனை கொடுக்கிறான், அவனுடைய சைத்தன்யம்தான் சங்கல்பம்தான் உலகத்தை சிருஷ்டித்து அவரவர்களுடைய கர்மாக்களுக்கு ஏற்ற பலனை கொடுக்கிறது என்று சாங்கிய மதத்தையும் மீமாம்சக மதத்தையும் எதிர்த்து நிறைய எழுதியிருக்கிறார். புத்த மதத்தை கண்டனம் பண்ணி எழுதியிருக்கும்படியாக தோன்றும் சில இடங்களிலும் கூட சூத்திரம் அப்படி இருப்பதனால் அதற்கேற்றபடி பாஷ்யம் எழுதியிருக்கிறார். ஆச்சாரியாள் புத்த மதத்தை கண்டித்ததால்தான் புத்த மதம் இந்த தேசத்தை விட்டே போயிற்று என்று சொல்வதற்கு அவர் பாஷ்யத்தில் ஆதாரம் இல்லை என்று சொல்ல வந்தேன். பின்னே புத்த மதம் நம் தேசத்தில் ஏன் இல்லாமல் போயிற்று? யாரோ கண்டனம் பண்ணித்தானே அது போயிருக்க வேண்டும். புத்த மதத்தை பலமாக கண்டித்தது யார்? மீமாம்சகர்களும் தார்க்கிகர்களும் தான். தர்க்கசாஸ்திரத்தில் வல்லவர்கள் தார்க்கிகர்கள். 14 வித்யைகளில் மீமாம்சைக்கு அடுத்ததாக வரும் நியாயசாஸ்திரத்தைச் சேர்ந்ததே தர்க்கம். நியாயசாஸ்திர வல்லுநர்களுக்கு நெய்யாயிகர் என்று பெயர். வியாக்கரணத்தில் வல்லவர்களுக்கு வையாகரணி என்று பெயர். புராணத்தில் வல்லவர் பௌராணிகர். தார்க்கிகரான உதயனாச்சாரியர் மீமாம்சகரான குமாரில பட்டர் என்னும் இரண்டு பேருமே ஒவ்வொரு காரணத்திற்காக பௌத்த மதத்தை பலமாக கண்டித்திருக்கிறார்கள். ஈஸ்வரன் என்று ஒருத்தன் இல்லை என்று சொன்னதற்காக உதயனாச்சாரியர் புத்த மதத்தை பலமாக கண்டித்தார். மீமாம்சகர்களுக்கு வேதத்தில் சொல்லப்பட்ட கர்மானுஷ்டானங்களே பிரதானம் என்று சொன்னேன். ஈஸ்வரன் பலதாத்தா அல்ல என்று இவர்கள் சொன்னாலும் நாம் செய்கிற கர்மானுஷ்டானங்கள் பலனை தருகின்றன. தர்மசாஸ்திரங்களை எல்லாம் ஸ்ரத்தையுடன் அனுஷ்டிக்க வேண்டும் என்பவர்கள் அல்லவா? எனவே அனுஷ்டானம் ஒன்றுமே வேண்டாம் என்று புத்த மதத்தினர் சொன்னதற்காக புத்த மதத்தை மீமாம்சகர்களும் பலமாக கண்டித்தார்கள். குமாரில பட்டர் அதை கண்டித்து பல இடங்களில் நிறைய எழுதியிருக்கிறார். உதயனாச்சாரியார் குமாரில பட்டர் இவர்களால் தான் பௌத்தர்களுடைய கொள்கைகள் ஜனங்களுடைய மனசில் பரவுவதற்கு இல்லாமல் நின்று போயின. பிறகுதான்
நம் சங்கராச்சாரியார் வந்தார்கள். பௌத்தத்தை ஏற்கனவே உதயனரும் குமாரிலரும் கண்டித்து விட்டதால் அதை ஆச்சாரியாள் விசேஷமாக எடுத்துக்கொள்ள அவசியம் இருக்கவில்லை. இந்த உதயனகுமாரிலர்களின் சித்தாந்தங்களிலும் தப்புக்கள் இருக்கின்றன என்று எடுத்துக்காட்டி அவற்றை கண்டனம் செய்வதே ஆச்சாரியாளுக்கு முக்கிய வேலையாயிற்று. ஆச்சாரியாள் ஈஸ்வரன்தான் ஜகத்துக்கெல்லாம் கர்த்தா, அவன்தான் பலதாத்தா என்று நிர்தாரணம் பண்ணி வைத்தார். தப்பான விஷயங்களை கேட்டு உங்களுக்கு உண்மை தெரியாமல் போகக்கூடாது என்பதற்காக இதை சொன்னேன். குமாரில பட்டர் தர்க்கபாதம் என்னும் அத்தியாயத்தில் பௌத்தத்தை நிறைய கண்டித்திருக்கிறார். உதயனாச்சாரியரும் பௌத்தாதிகாரம் என்ற தம் நூலில் அவர்களை பற்றியே கண்டித்து எழுதியிருக்கிறார். புத்த மதம் இந்த தேசத்தில் நலிந்து போனதற்கு காரணம் முக்கியமாக இந்த இருவர்தான், சங்கர பகவத் பாதாள் அல்ல. நாம் ஹிஸ்டரி புஸ்தகத்தில் படித்தது தப்பு. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். நாமதேவர் கதையில் ஒரு சின்ன இன்சிடன்ஸ் வரும். பாண்டவர்களோட தினம் விளையாடுவாரா நாமதேவர், இவர் ஆட அவர் பாட ரெண்டு பேரும் ஒரே ரகல பண்ணிட்டு இருப்பாளாம். திடீர்னு ஒரு நாளைக்கு ஒரு சந்தேகம் வந்தான். எனக்கு வைகுண்ட பிராப்தி உண்டா? யோசனை பண்ண கிடையாது. மோட்ச சாம்ராஜ்யம் கிடையாது. சொர்க்கம் என்ன பேர்ல கேட்டாலும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டா அது சொன்னாராம், நீ என்னோட இவ்வளவு சௌலபியமா இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் பூர்வ ஜென்ம சுகிருதம் புண்ணியம். ஒன்னு எனக்கு பிடிக்கிறது, என்ன உனக்கு பிடிக்கிறது அது வேற. ஆனா மோட்சத்துக்கு போனோம்னா ஒரு குருனுடைய கட்டாட்சமும் உபதேசமும் வேணும். உனக்கு அது இல்ல. ஏதோ ஒரு பாக்கிய வசாத்து, புண்ணிய வசாத்து, பூர்வ ஜென்ம சுகிருத்த வசாத்து நான் உனக்கு அமைஞ்சு போயிட்டேன். ரெண்டு பேர் இருக்கும், இதோட முடிஞ்சு போச்சு கதை. இந்த ரயில போற மாதிரி சார் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போச்சு. நீங்க எங்க இருக்க, நீங்க இருக்க, அதோட ஓவர். ஏதோ ஒரு ஆயிரத்து ஒரு கேஸ் வேணா ஒரு வரன் இருக்கும், இவாத்து வரன் இருக்கும், அப்படியே சேர்ந்து சம்பந்திக்க அது வர. பொதுவா பார்த்தேன்னா ரயில் ஸ்டேகம் தான், அது மாதிரிதான். இந்த லோகத்துக்கு வந்தேன், என்ன இது பண்ண முடிஞ்சு போச்சு அதோட. சரி, இப்ப நான் என்ன பண்ணும், மோட்சம் வேணும்னா நான் ஒரு வழி சொல்றேன் கேளு. இங்க இருந்து கால் நிறையா போ, 100 காதம் 100 மைல் போ. அங்க ஒரு சிவன் கோயில் இருக்கு. பாண்டவன் என்று சொல்றான், மகாவிஷ்ணு சிவன் கோயிலுக்கு போய் சொல்றான். நீ சிவன் கோயிலுக்கு போ, அங்க ஒரு பெரிய ஒரு காந்த இருப்ப தாடி எல்லாம் வச்சுண்டு, அவர் காலை போய் பிடிச்சுக்கோ. பிடிச்சுன்னா அவருக்கு உபதேசம் பண்ணுவார். அதுக்கப்புறம் இங்க வா, நான் உன்ன மோட்சத்துக்கு அனுப்புறேன். எதிராக வம்பா இருக்கு, பரமாத்மாவே நமக்கு ஃப்ரெண்டா இருக்கான், ஆனா மோட்சம் கிடையாதுங்க. சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டு மோட்சம் இல்லாத நமக்கு இருக்கப்படாது, அதனால சரி கிளம்பி போயிட்டோம். அங்க நடந்து போறார். போனா அந்த கோவில் இருக்கு, சுத்தி முத்தியும் பார்க்கறார், யாரையுமே காணும். அந்த கோவிலுக்கு அந்த வாசலுக்கு உள்ள ஒரு பெரிய ஒரு காந்தன் இருக்கார். பாண்டவன் எப்படி இருப்பார்னு சொன்னா அப்படியே இருக்கார். அந்த கிழவர் ஒரு அழுக்கு துணி கட்டிண்டு, அதை பார்த்தா ஸ்நானம் பண்ணியே 10 நாள் ஆகும் போல் இருக்கு. தலையெல்லாம் பரட்டையா இதெல்லாம் ஜட விழுந்து, அப்புறம் தாடி எல்லாம் ஒரு வயசான உட்கார்ந்து இருக்கார். சரி, இவர் தான் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி கிட்ட போய், அது ஒரு மாதிரி இப்படி ஒரு பெரியவர் இந்த ஊர்ல இருக்காராங்க, அவர் யாரு அப்படின்னு அங்க அக்கம் பக்கத்துல கேட்டா, அதை உட்கார்ந்துருக்காரு அவர் தான். அவரை பார்த்தோன்னே இவருக்கு வந்து அவ்வளவு நம்பிக்கைப்படலை. இதை பார்த்தா வந்து ஏதோ ஒரு பரதேசி மாதிரி இருக்கு, இதுகிட்ட போய் காலை பிடிச்சி ஆசீர்வாதம் வாங்கிட்டோ உபதேசம் வாங்கிடுவான்னு பாண்டுறேன்னு சொல்றாரு. இது என்ன கிண்டல் பண்றானா என்னன்னு தெரியல, அவருக்கு கொஞ்சம் அசிர்தை வந்துடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு உள்ள போய் எட்டி பார்த்தா இவருக்கு அவர் மேல இந்த அவமரியாதையா மாறி கொடுத்து அவநம்பிக்கை. ஏன்னா ரெண்டு காலையும் தூக்கி சிவலிங்கத்து மேல போட்டு படுத்துட்டு இருக்காராம். வந்தது கோம், போய் கால இடம், என்ன கால எடுக்க சொல்றேன், உங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் உபதேசமும் வாங்கிக்கோன்னு பாண்டரங்கன் சொல்லி அனுப்பிச்சான் தான் வந்தேன். நானும் உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பாண்டரங்கன் நேத்துக்கே சொல்லிட்டான் நீ வருவேன்னு, உனக்கு அதான் இருக்கும். இன்னும் நீங்க பாண்டரங்கன்னா சிவன் மேல தலையில காலை வச்சுன்னு உட்கார்ந்து இருக்க, நீங்க என்னது எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அவர் சொன்னாராம், இதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டான். சிவன் வந்து பரமேஸ்வரன், அங்க வந்து லிங்க ரூபமா இருக்கார் மூர்த்தி, பூஜா விக்கிரகம், அது வந்து சிலாமூர்த்தி மேல காலை வச்சுன்னு படுத்துனது வந்து பாபம் இல்லையா? ஒண்ணு பண்ண உனக்கு அப்படி தோணிச்சுன்னா இரண்டு காலையும் எடுத்து கீழே வச்சுட்டு நீ அப்புறம் மேல பேசலாமே. சரின்னு போய் ஒரு ரெண்டு காலையும் பிடிச்சாராம். அப்பவே அவருக்கு பாத தீட்சை கிடைச்சுட்டு, ஏன்னா பார்த்தோன்னே அருவருப்பா மாட்டேன்னு சொன்னவன் காலை பிடிச்சா இல்லையா, காலை எடுத்து கீழே வைக்கலான்னு போனா
எங்கெங்க வைக்கிறாரோ அங்கெல்லாம் ஒரு சிவலிங்கம் இருப்பான். இவர் ஒரு 360 டிகிரிக்கு ஒரு சுத்து சுத்திட்டார் சுத்தி 360 டிகிரி எத்தனை தடவை காலை எடுத்து எடுத்து வச்சாரோ அத்தனை சிவலிங்கம் தான். உடனே பார்த்தா ஆஹா நான் பெரிய அபச்சாரம் பண்ணிட்டோனே, நிஜமாவே பெரிய மகாந்தா இவர். அதனால இவர் பார்வை வச்சு நம்ம தப்பு சொல்லப்படாது. உருவ கண்டு எல்லாமே வேண்டும் வள்ளுவர். உருவத்தை பார்த்து யாரையும் கேள்வி பண்ணிடாதுங்க. ஏன்னா உருள் பெரும் தேருக்கு அச்சாணி அண்ணா அவரு அவ்வளவு பெரிய தேர் இருக்கு. ஏன்னா அச்சாணிங்க துளியும் இருக்கணும். இந்த ஒரு ஆணிக்கு அந்த தேர் கழாத சக்கரம் கழாத அந்த ஆணி எடுத்தோடனே சக்கரம் விழுந்துடும், தேர் விழுந்துடும். அது மாதிரி சில பேர் இருப்பாங்க. இவரை பார்த்தோன்னா நம்ம இந்த மாதிரி தப்பா நினைச்சிட்டோமேன்னா சரி எனக்கு உபதேசம் உபதேசம் ஆயிடுச்சு. என்ன உபதேசம் பண்ணேன்னு பரமாத்மா எங்கேயும் இருக்கான் அப்படின்னு உபதேசம் பண்ண. இந்த பாண்டுரங்கனுக்குள்ள மாத்திரம் தானே இருக்கா இல்ல, அவன் பார்க்கும் இடமெல்லாம் நீக்க வர நிறைஞ்சிருக்கான். எப்படி தெரிஞ்சது? இப்ப நீ ஒரு வாரத்தையும் கால எடுத்து வச்ச இல்லையா, நான் ஒண்ணு என்ன சொன்னேன், லிங்கம் எங்க இல்லையோ அங்க காலை வையன்னு. நீ வைக்கிற இடத்துல தான் லிங்கம் இருந்து அதுல என்ன தெரியுது, நீ எங்க பார்த்தாலும் நீ பாக்குறதுல தான் இருக்கு, அங்கெல்லாம் லிங்கம் வந்துடுச்சு. இப்போ நான் லிங்கத்தினுடைய முன்னாடி உட்கார்ந்து இருக்கேன், அது நல்ல காலை போட்டுருக்கேன், எங்க கால வைக்க முடியாது, லிங்கம் இல்ல. எல்லாருக்கும் லிங்கம் இருக்கு, எல்லாருக்கும் சர்வேஷன் இருக்கான். சோ நான் சொன்னதை கேட்டியோ இல்லையோ, நான் சொன்னதை கேட்டு என் காலை பிடிச்சோ இல்லையோ, காலை பிடிச்சோடனே உனக்கு வந்து ஒரு வினயம் வந்துருச்சு. நானும் மேல மகிழ்ந்து போய் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டேன், உனக்கு உபதேசம் ஆயிடுத்து. உபதேசம் என்ன, எங்க யோமாம் பசத்திய சர்வத்திர, எங்கெல்லாம் பாக்குறியோ அங்கெல்லாம் இருப்பான்னு. அதுதான் பரமாச்சாரியா வந்து திருவண்ணாமலைக்கு வரமாட்டேன்னுட்டாரான். ஏன்னா அங்க இருக்கிற ஒரு ஒரு பெபிளும் வந்து அது ஒரு லிங்க சுரூபம். எத்தனையோ மகான்கள் வந்து அந்த கல் ரூபத்துல கூட நாங்க தபஸ் பண்ணுவாள். அது வந்து திருவண்ணாமலை அவ்வளவு விசேஷமான ஒரு புண்ணிய கஷேத்திரம், மகான்கள்லாம் தபஸ் பண்ணக்கூடிய கஷேத்திரம். அந்த காலை வச்சு நடந்து வர அளவுக்கு நான் வந்து பெரிய ஆகல வரமாட்டேன்னுட்டாரான். இப்படி பகவான் என்ன காமிச்சா அப்படின்னு கேட்டான்னா, முதல்ல இந்த வினயம் தரணும். பகவானுக்கே வேண்டியவனா இருந்தா கூட பாசபந்தம் இல்லாததான் அவனும் நடந்துப்பான். எப்பேற்பட்டாலும் நீ போய் இந்த ப்ராசஸ் பிரகாரம் பண்ணிட்டு வந்துதான், போயிட்டு வா, குரு உபதேசம் வாங்கிட்டு வந்தார். வந்த அப்புறம் அவருக்கு மோட்சம் கிடைச்சது. அப்போ கூட மோட்சம் கிடைக்கலையா, மறு அவதாரம் எடுத்தார். அதே நாமதேவரை அடுத்த பிறவியில துக்காராம சுவாமிகளா வந்து ஏகப்பட்ட அபன் பாண்டி ஏதோ கோட்டி அபன் பாண்டும் நாமதேவரா நினைச்சா முடியலையாம். மிச்சத்தை வந்து ரொப்பறதுக்காக மறுபடியும் துக்காராமாவே வந்து பண்ணார். அவங்கன்னா நாலே நாலு வரிதான், நாலடியாரமா நாலே நாலு வரி தான், இது மாதிரி கோடிக்கணக்கில் பாடினார். அந்த திருப்பி துக்காராமா வந்து அதுல நிறைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் அனுபவிச்சு அப்பவும் பகவானை விடாத பிடிச்சிருந்தது. அப்புறம் தான் மோட்சத்துக்கு அவருக்கு பிராப்தி கிடைச்சது அப்படின்னு கதை சொல்லுவா. அதுதான் இவன் வந்து இயல்பாகவே பாசங்கள் இல்லாதவன். பெரிவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரிவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேசசர்மா அவர்கள். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். 1978 வருஷம் தீபாவளியின் போது பெரிவா கர்நாடகாவில் ஹம்பிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஆனைகுந்தி அப்படிங்கிற இடம் அங்கே இருந்தா. அந்த ஆனைகுந்தியில் அன்னபூர்ணி சந்நிதி இருக்கு, சிந்தாமணி மட்டம்னு. இந்த சிந்தாமணி மட்டத்தில் இந்த அன்னபூர்ணி சந்நிதிக்கு காசியில் பண்ணுறாப்புலேயே அன்னத்தினால எல்லாம் பண்ணி பெரியவா அதெல்லாம் முடிச்சுண்டு மறுநாளைக்கு அமாவாசை தீபாவளி அமாவாசையும் முடிச்சுண்டு அங்கேருந்து கிளம்பி கங்காவதிங்கிற இடத்துக்கு 1978 வருஷம் நவம்பர் மாதம் 1 வந்தா. நானகுந்திலேருந்து கிளம்பி வரா பெரியவா. பெரியவா கிளம்பிட்டா கூட கைங்கிரம் என்ற பாலு ஏகாம்பரம் மாதிரி ரெண்டு பேர் கூட வரா. போகிற வழியில் ரோட்டில் பார்த்தா அந்த மெயின் ரோடுக்கு வந்தால் ஒரே நாயெல்லாம் சுழ்ந்துன்னு கொலைக்க ஆரம்பிச்சு கொடுத்து. உடனே இந்த ஏகாம்பரம்னு கைங்கிரம் என்ற என்ன பண்ணார், பெரியவாளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக பெரியவாளோட அந்த ரிக்ஷா அதை எடுத்துன்னு வரலாம் அப்படின்னு அவள் இருந்த சிந்தாமணி மடத்துக்கு அங்கே போகிற போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறதே பெரியவா என்ன பண்ணால் பெரியவாளே உத்தரவு பண்ணா, நீ போய் டார்ச் எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டா. இந்த சாமான வண்டி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு இவர் கொஞ்சம் தூரம் போனார். போனோடனே அதுக்குள்ளே அந்த கேம்பில் இருந்த இன்னொரு கைங்கிரியம் இந்துவாசன் அவர் பெரியவாளோட ரிக்ஷா எடுத்துன்னு வந்துட்டார். பாயுதூரத்துலேயே ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டா, உடனே ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பெரியவாள்கிட்ட வந்தா. பெரியவாளுக்கு ஒரு ஆச்சரியம், இப்போ தான் அனுப்பிச்சோம் அங்கே போய் ரிக்ஷா எடுத்துன்னு வச்சுல அதுக்குள்ளே வந்துட்டாளே அப்படின்னு இன்னும் ஒரு சந்தேகம். ஒன்றுக்கே தோணித்திற்கு ஒன்றும் வெளியில் காமிச்சிக்கல பேசாத இருந்தா. அப்புறம் கொஞ்சம் தூரம் இந்த ரிக்ஷாவில் போயிட்டு இருக்கா. அந்த ரிக்ஷாவில் வெறும் பெரியவாளோட சாமான் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கு அவசரத்தில் கிளம்புறதுனால. மீதி மற்றவா சாமான்லாம் இருக்குது, கைங்கரியம் பண்ணுறவாளோட சாமான்கள்லாம் இருக்குது, தரிசனத்துக்கு வந்தவாள்லாம் இருப்பா, இப்படி எல்லாத்தையும் தூக்கின்னு கிளம்பணும். வேடிக்கையாக இருக்கும் பெரியவா யாத்திரையில், அதுவும் இந்த 78 பண்ணின யாத்திரையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும்
எங்க தங்க போறா எங்க இருக்க போறா ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாது. ஆனா ஜனங்களும் கூட்டம்பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும். வரவாள்லாம் போய் அங்க இருக்கிறது, அவளோட சமான் இவாளோட சமான் எல்லாம் ஒரே மக்களமா இருக்கும். அப்படி இருக்கிறதே இந்த சிந்தாமணி மடம் சுவாமிகள் அவரும் கூட வந்துட்டு இருக்கார். கொஞ்சம் தூரம் போறதே ஒரு மெயின் ரோட்ல லாரி வந்து வந்தது. இந்த லாரி வந்தோடனே இந்த சுவாமிகள் சிந்தாமணி மடத்த சுவாமிகள் கையை காமிச்சு லாரியை நிறுத்தினர். லாரியை நிறுத்தி அவர் உடனே கன்னடத்திலே இந்த லாரிக்கார்ட்ட சொல்லி பக்கத்தில் அந்த ஆனகுந்தியில் சிந்தாமணி மடம் இருக்குது, அங்கே பெரியவா இருந்த இடம் இருக்குது, அங்கே சாமான்லாம் இருக்குது நிறையா, அதெல்லாம் ஏற்றின்னு வந்து அங்கே இருக்கிற மீதி ஜனங்கள்லாம் இருப்பா வாழையும் ஏற்றுட்டு வந்துடும் அப்படின்னு, பெரியவா கங்காவதி போகிறா அப்படிங்கிறது தெரியும், அங்கே கொண்டு வந்துடும் அப்படின்னு. சரி அந்த ஆள்லாம் பண்ண வெடிக்க எல்லாருமே இப்படி ரோட்டில் போகிறவா லாரியாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அந்த பெரியவா யாத்திரையில் கையை காமிச்சாக்க நிறுத்திடுவா, சாமானை தூக்கி ஹெல்ப் பண்ணுவா, இப்படி பல விதத்துலேயும் பல பேர் ஒத்தாசை பண்ணியிருக்கா. ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம முன்ன பின்ன தெரியாத ஒரு இடத்துல இது மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னா அது ரொம்ப சர்வசகஜமாக நடக்கும் பெரியவாளோட அந்த யாத்திரையில். அப்படிதான் அந்த லாரியில் அந்த ஆள்லாம் ஏற்றுன்னு வந்தால் பெரியவா கங்காவதிக்கு போயாச்சு. அங்கே மனோகர் செட்டியார் அப்படின்னு ஒருத்தர், அவர் ஒரு கல்யாண மண்டபம் ராமர் கோவில் கட்டியிருக்கார், அங்கே போனால் பெரியவா அங்கே போய் சுவாமியை தரிசனம் பண்ணா, வெளியில் அந்த ஹால் அதில் வந்து உட்காந்துட்டா. உட்காந்துட்டோன்னே என்ன பண்ணால் இந்த ஏகாம்பரம் இந்து ஆசனம் எல்லாம் கூப்பிட்டு இந்த ரிக்ஷாவில் இருக்கிற சாமான்லாம் கொண்டு இங்கே வெய்யினா. அந்த ரிக்ஷாவில் பெரியவா தள்ளு வந்த ரிக்ஷாவில் சாமான்லாம் இருக்க எல்லாம் கொண்டு வச்சா. வச்சா அதை எல்லாத்தையும் பார்த்தா. பார்த்துட்டு என்ன பண்ணினா ஒரு ஆசனம் இதை எடுத்து வச்சுட்டா. மீதி அதில் இருந்த தர்பாசனம் இன்னும் குடம், பெரியவாளுக்கு ஸ்நானத்துக்கு இருந்து குடம் வந்துருக்குமே, குடம் ஆசனம் மரத்தட்டு கடம் இன்னும் மடு செஞ்சு பெரியவாளுக்கு படுத்துக்கிறதுக்குன்னு படுத்துக்கிற அந்த பாயி எல்லாத்தையும் என்ன பண்ணா எல்லாத்தையும் இங்கேயே தூக்கி போடு அப்படின்னா. எல்லாத்தையும் இங்கே போடு, ஒன்றுத்தையும் வண்டியில் ஏற்றப்படாது அப்படின்னா. ஏன் இப்படி சொல்கிறா புரியல. ஏன்னா நம்ம பாட்டுக்கு சாமானை ஏற்றிட்டே போகிறோம், அது முன்னால் இந்த ரிக்ஷா பிடிச்சின்னு தள்ளிண்டு வரவாளுக்குன்னா அந்த சிரமம் தெரியும். அது அதை குறைக்கணுங்கிறதுக்காக போல இருக்குது. எல்லாத்தையும் மூட்டையை குறை அப்படின்னா எல்லாம் குறைச்சாச்சு. அங்கேயே தூக்கி போடுன்னா போட்டாச்சு. ஆனால் ஒரு ஆச்சரியம், இந்த கங்காவதியில் இருந்த மனோகர் செட்டியாருக்கு பெரிய பாக்கியம், பெரியவா உபயோகப்படுத்தின அத்தனை சாமானியும் அங்கே அவருக்கு கொடுக்கணும்னு நினச்சா போல இருக்குது. அதுக்கு ஏதோ இப்படி ஒரு நாடகம் மாதிரி பண்ணி இதை தூக்கி அவளுக்கு அங்கேயே போடு அப்படின்னு சொல்லிட்டா. இதை போட்டாச்சு. இந்த சிந்தாமணி மடத்து சுவாமிகள் சொல்லி லாரியில் மற்றவாளோட சாமான் எல்லாரும் வந்திருக்கா இல்லையா, அவளமும் வந்தாச்சு. வந்து அந்த லாரியில் என்னென்ன சாமான்லாம் வந்து அதெல்லாம் கொண்டு வரணும். அதெல்லாம் எடுத்து வச்சா என்னமோ பெருசா புஸ்தகங்கள்லாம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, என்னெல்லாமோ வந்தவா சாமான் எல்லாது. பெரியவாளுக்கு கோவம் வந்துருத்தும். என்ன இவ்வளவு ஒரு சாமானை மூட்டை கட்டின்ட்டு ஒரு பெரிய ஊரை தூக்கிட்டு போகிறாப்புல, அவளும் என்னெல்லாமோ அவள் இஷ்டத்துக்கு ஏதோ ரெண்டு பையன் நாலு பையன் இல்லை என்னெல்லாமோ சாமான் எல்லாத்தையும் போடணும் அப்படின்னா. அதில் என்ன பண்ணால் பெரியவாளோட காஷாய வஸ்திரம்லாம் இருந்தது நிறையா. இந்த காஷாய வஸ்திரம் தீபாவளி முன்னால் தான் நடந்திருக்கு. தீபாவளிக்குன்னா அவாவா வஸ்திரம் கொண்டு கொடுப்பா. என்ன பண்ணினா இந்த வஸ்திரத்தெல்லாம் எடுத்துன்னு போய் உபநிஷத் பிரம்மேந்திர மடம் அங்கே இருக்கிற மடம் இங்கே இருக்கிற மடம் சன்னியாசிகளுக்கெல்லாம் கொடுத்துரும் அப்படின்னா. சில பேர் என்ன பண்ணுவா, பெரியவாளுக்காக பெரியவா கதர் தான் கட்டிப்பா, அந்த கதரில் காஷாயம் தோச்சு தான் கட்டிக்கணும், அதனால் ஒயிட் வெள்ளை துணியாக வாங்கிட்டு வந்துடுவா, ஒம்பது கஜத்தில் துணியாக வாங்கிட்டு வந்துடுவா வெள்ளை துணி. அதுக்கப்புறம் அது மடத்தில் இருக்க வேலை காஷாயம் தோச்சி பெரியவாளை கொடுக்குறக்கா. அது மாதிரி சில பேர் வெள்ள வஸ்திரமாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பா, சில பேர் காஷாயம் தோச்சும் கொண்டு கொடுத்துருப்பா. இந்த காஷாயம் தோச்சதெல்லாம் இருக்கிற சன்னியாசிகளுக்கெல்லாம் கொடுவோன்னா, இந்த வெள்ள வஸ்திரத்தெல்லாம் மடத்தில் இருக்கிற பாட்டிமாக்கள்லாம் கொடுவோன்னா, யாரை பார்க்குறோம் இந்த பாட்டிமாக்கள்லாம் இதை கொடு, இந்த வஸ்திரத்தெல்லாம் டிஸ்போஸ் பண்ணு, இந்த புஸ்தகத்தெல்லாம் தூக்கிட்டு போய் தேனம்பாக்கத்தில் கொண்டு போடும் அப்படின்னு ஏகாம்பரத்திட்ட சொல்கிறா. ஏகாம்பரம் பார்த்தர் தம்பளை தூக்கின்னு போய் எல்லாம் கொண்டு போய் காஞ்சிபுரத்தில் தேனம்பாக்கத்தில் கொடுங்குறா. முதல்ல இத்தனை மூட்டையும் லாரியில் தூக்கின்னு வந்தே நம்ம இனிமேல் எப்படி தூக்கின்னு போகிறது. அதோட இல்லை, ஏகாம்பரம் இப்போ தான் வந்திருக்கார். அவள்லாம் கைங்கிரம் பண்ணவெல்லாம் அப்பப்போ வீட்டில் போய் தானே காரியம் இருந்தேன்னா போயிட்டுக்கிட்டு வர வழக்கம். அவர் ஊருக்கு போயிட்டு இப்போ தான் திரும்பி வந்திருக்கார். வந்தோடனே பெரியவா திருப்பி வரட்டுறா போன்னு சொல்கிறா. இவர் உடனே சொன்னார், இல்லை இல்லை நான் இப்போ தான் வந்திருக்கேன், அதனால் ஒரு பத்து நாளானு இருந்துட்டு போகிறேன், பெரியவா என்ன போன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. உடனே பெரியவா பக்கத்தில் கைங்கிறமின ஸ்ரீகண்டம் பாலு அவள்கிட்டலாம் கேட்டான், இவன் இங்கே இருக்கேங்கிறான், இவன் இருக்கட்டுமா வேண்டாமா முடியும், இன்னமும் அவள் சொரத்தை தான் கேட்டுன்னு நடக்க போகிறாப்புல. ஸ்ரீகண்டன் சொன்னார், அவன் பாவம் இப்போ தான் வந்திருக்கான், இருந்துட்டு பத்து நாள் இருந்துட்டு போட்டோம், இப்போயே உடனே விரட்ட வேண்டாம் அப்படின்னு. சரி
இந்த சாமான்லாம் உடனே அடுத்த வாழ்க்கை சொல்லி இங்கே கொண்டு போ அங்கே கொண்டு போ எல்லாத்தையும் எல்லா சாமான் டிஸ்போஸ் பண்ணுறார். இந்த புஸ்தகத்தில் முக்கியமான சில புஸ்தகத்தை வச்சுட்டு இதெல்லாமும் கொண்டு தேனம்பாக்கத்தில் போடும் அப்படின்னு. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் எல்லா சாமானும் இங்கே பண்ணு இத்த பண்ணு இத்த பண்ணு இத்த பண்ணு எல்லாத்தையும் சாமான்லாம் குறைக்கிறா. குறைச்சிட்டு என்ன பண்ணியாச்சு, இப்போ சாமானமாலாம் குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. வந்திருக்காளே இந்த கைங்கரியம் பண்ண வந்தவாளே கணக்கு பார்த்துட்டு இவன் வேண்டாம் அவன் வேண்டாம் இவன் எக்ஸ்ட்ரா அவன் எக்ஸ்ட்ரான்னு சொல்ல பெரியவா. தரிசனத்துக்கு வந்தவாளில் சில பேர்லாம் இருந்தா, ஒரு பத்மானு, ஒரு அம்மா, நெய்வேலி பாலம்னு, சகுந்தலா பாட்டி, இப்படி எல்லாம் சில பக்தாள்லாம் எப்பொழுதும் ரெகுலராக போய் தரிசனம் பண்ணுவா. இந்த பத்மா, சகுந்தலா பாட்டி, பாலா அவள்லாம் தரிசனத்துக்கு வந்திருக்கா, இப்போதான் வந்துரு கங்காவதியில் வந்து தரிசனத்துக்கு பார்த்துட்டு இருக்கா. உடனே பிரிவா என்னமுன்னா, நீங்களாம் பார்த்தா சொல்லியோ எல்லாரும் கிளம்பி ஊருக்கு போங்க. அடுத்து மனுஷாலெலாம் டிஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, நீங்களாம் வந்தாச்சு ஊருக்கு போங்க பார்த்தாச்சு போங்க. இதில் இந்த நெய்வேலி பாலம் பத்மாலாம் அழுதா, இது நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம் கார்த்தால தான், இன்னும் ரெண்டு நாள் இருந்து பெரியவாளை தரிசனம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு வந்திருக்கோம், அதனால் எங்களை போகணும் பெரியவா விரட்டக்கூடாது, நாங்கள் இருந்துட்டு போகிறோம் அப்படின்னா, பெரியவா நிர்தாட்சிணியமாக என்னமெண்ட்டா, அதெல்லாம் இங்கே பிஸ்னஸே கிடையாது, வந்தேள் பார்த்தாச்சு போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டா. இப்படி எல்லாரையும் அந்த நினச்சி எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணினா பெரியவா அன்னைக்கு அங்கே உட்காந்து அந்த கோவில்லே தான், அங்கே ராமர் கோவில் அதில் உட்காந்துருக்கா, அப்படி உட்காந்து தரிசன தரிசனம் கொடுத்து எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ ராத்திரி அங்கே ரெண்டு மூணு நாள் இருந்தா சுவாமிகள் வந்திருக்காரு, சிந்தாமணி மடுத்த சுவாமிகள், அவர்கிட்ட ஒரு நாளைக்கு அப்போ பேசின்னுக்கிட்டே சொல்கிறா, 150 ரூபா 200 ரூபா செலவழிச்சுட்டு மெட்ராஸ்லேருந்தெல்லாம் இந்த ஜனங்கள்லாம் வந்திருக்கேன் என்னை பார்க்கணும்னு, அந்த பொம்மநாட்டிகள்லாம் பாவம் செலவழிச்சுன்னு சிரமப்பட்டுன்னு வந்திருக்கா, அத்தனை பேரையும் விரட்டி விட்டேன், அழ திருப்பி அனுப்பிச்சுட்டேன், இதோ இவன் இருக்கானே அப்படின்னு இந்த ஏகாம்பரத்தை காமிச்சு, இவன் மெட்ராஸில் சிம்சன் ஒரு கம்பெனி இருக்குது, அதில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கான், இவனோட எஜமானர் என்ன பண்ணியிருக்கார், எங்கிட்ட உள்ள பக்தியினால் எனக்கு இவ கைங்கரியம் பண்ணணுங்கிறதுக்காக, ஏன்னா இவன் அப்பா எல்லாருமே இந்த மடத்தில் கைங்கரியம் பண்ணின்னு இருக்கிறா, மடத்து வாத்தியார் அவரோட புள்ள இவன், இவன் எனக்கு கைங்கரியம் பண்ணுங்கிறதுக்காக அவன் எஜமானன் இங்கேயே என்னை அனுப்பிச்சிருக்கார், இவரை அனுப்பிச்சி வச்சிருக்கார் என் கூடவே இருக்க சொல்லி, இவனையும் வேண்டான்னு சொல்கிறேன் அனுப்புறேன், இந்த ஸ்திரீகள்லாம் வந்தால் அவள்லாம் தரிசனம் பண்ணும்னு, அவள் இல்லாமல் செலவழிச்சிருந்தாலும் திருப்பி போடுங்கன்னு அனுப்பிச்சுட்டேன் எல்லாரையும், அவள் அழ அழ போகிறா எல்லாரும், எனக்கிட்ட ரெண்டு நாள் நாலு நாள் இருந்து தரிசனம் பண்ணலான்னு நினச்சின்னு வந்தவா செலவழிச்சின்னு வந்தவாள் நான் விரட்டி அடிச்சுட்டேன், எனக்கு துளி கூட நெஞ்சில் ஈவிறக்கம் கிடையாது அப்படின்னு இந்த சுவாமிகள்கிட்ட சொல்லின்னு இருக்கா. அந்த சுவாமிகள் கேட்டு அவர் பாவம் உருகின்னு இருக்க, இன்னும் பெரியவா போய் தன்னை ஈவரக்கம் இல்லைன்னு சொல்கிறாளே அப்படின்னு இதை கேட்டு இந்த ஏகாம்பரத்துக்கு அழுக வந்துருத்தோம். எப்பேற்பட்ட கருணாமூர்த்தி, அபார கருணா சிந்தும் அப்படின்னு நாம் ஸ்தோத்திரம் பண்ணுறோம், கருணையோட கடல் அப்படின்னு சொல்கிறோம், அந்த கருணை கடலான அன்பே சிவம் அப்படிங்கிற மூர்த்தி சொல்கிறது தனக்கு துளிக்கூட ஈவரக்கம் இல்லையாம், எல்லாரையும் வந்தவாள்லாம் அழ அழ அடித்து விரட்டிட்டாளாம், இங்கே இருக்கக்கூடாது, இதை சொல்கிறத கேட்டோன்னே ஏகாம்பரத்துக்கு மட்டுமே அழுக வரும், யாராக இருந்தாலும் கேட்குறவாளுக்கெல்லாம் அழுகத்தான் வரும். இது அழுக வரத்தோடு இல்லை, இதில் இன்னொரு பாவமும் எனக்கு தோன்றுறது என்னென்னா, இதை விட பெரிய பொய் கிடையாதுன்னு தோன்றுறது. ஏன்னா பெரியவா போய் தன்னை ஈவரக்கன் இல்லாத ஒரு ஜென்மா, அன்பு இல்லாத ஒரு மனுஷன் அப்படின்னு சொன்னால் யாராலையான்னு நம்ப முடியுமா, அவள் எப்படி அன்பே ஸ்வரூபமாக இருந்தா அப்படிங்கிறதுக்கு பல நிகழ்ச்சிகள் முன்னாலெல்லாம் பார்த்துருக்கோம், எல்லா ஜீவராசிகள்ட்டும் எப்படி அன்பாக இருந்தாங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம், இன்னும் பல நிகழ்ச்சிகள் பார்க்கத்தான் போகிறோம். அப்படி இருந்தால் கூட பெரியவா ஏன் இங்கே கங்காவதியில் இப்படி சொல்கிறா அப்படின்னா, இது அவள் அன்பு இல்லைங்கிறதுனால சொல்லலை, இப்படி சொல்கிறதும் இங்கே இருக்க வேண்டான்னு விரட்டி அடிக்கிறது கூட அன்புனால தான். இந்த அன்புனா எப்பேற்பட்ட அன்புன்னு, ரொம்ப அபாரமான அன்பு, நம்ம மேலே உள்ள கருணையினால் அவள் அப்படி நம்மளை இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறா. பெரியவாளுக்கு தெரியாதா இவ்வளோ சிரமப்பட்டு எல்லாரும் காசு பணத்தையும் செலவழிச்சுன்னு தன்னை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் வந்திருக்கா, இருந்தாலும் ஏன் விரட்டுறா அப்படின்னா ஏதோ காரணம் இருக்கும். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் குழைத்த பத்து குழைத்தால் பண்டை கொடுவினை நோய்
காவாய் உடையாய் கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோ தான் உமையாள் கணவா என்னை ஆழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறைசேர் சடையாய் உறையோ என்று அழைத்தால் அருளாது ஒழிவதே அம்மானே உன் அடியேற்கே அடியேன் அல்லல் எல்லாம் அடியேன் அல்லல் எல்லாம் முன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன் அடியேன் அல்லல் எல்லாம் முன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன் கொடியேறிடையாள் எம் கோவே ஆவா என்றருளி செடி சேர்க்குடலை சிதையாதது எத்துக்கு எங்கள் சிவலோகா உடையாய் பூவி பணிகொள்ளாது ஒரு நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழைப்பங்காயம் கோவே குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என்றான் கெட்டது இறங்கிடாயே குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என்றான் கெட்டது இறங்கிடாய் என் தோள் முக்கன் எம்மானே மானே நோக்கி மணவாளா மன்னே நின்சி மரப்பித்து யூனே புக என்றனை நோக்கி உழல அடியேன் அ
அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவிக்கொள்ளும் முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பும் நீ தீமை நன்மை முழுதும் நீ வேறோரு பரிசு இங்கு ஒன்று இல்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் வேறோர் பரிசு இங்கு ஒன்று இல்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன் மாலுக்கு அறியோய் நீ வேண்டி என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டின் அல்லால்
யாது அருள் செய்தா யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே அன்றே எந்த ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குண்டிலையோ குன்றே அனையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்று ஓர் இடையூறு எனக்கு உண்டோ தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே நாயிற்கடையாம் நாயேனை நாயிற்கடையாம் நயந்து நீயே ஆட்குண்டாய் மாய பிறவி உன்வசமே வைத்துட்டு இருக்கும் அது வந்தே ஆயக்கடவேன் நானோதான் நதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய் உன்னுடைய கழற்கில் வைப்பாய் கண்ணுதலே காயத்திடுவாய் உன்னுடைய கழற்கில் வைப்பாய் கண்ணுதலே கண்ணார் நூதலோய் கழலினைகள் கண்டேன் கண்கள் களி கூற எண்ணாது இரவும் பகலும் நான் அவையே எண்ணும் அதுவல்லால் மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்தும் கழற்கே புகுமாறும் அண்ணா எண்ணக்கடவேனோ அண்ணா எண்ணக்கடவேனோ அடிமை அழகுடைத்தே அழகே பூரிந்துட்டு அடிநாயே
போற்றுகின்றேன் உடையானே திகழா நின்ற திருமேனி திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணிகுண்டாய் புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்தருளாதே குழகா கோலமறையோனே கோனே என்னை குழைத்தாயே திருச்சிற்றம்பலம். பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவாசரணம். பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவாசரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல் தெங்குலவு சோலை திருஉத்தர கோசமங்கை தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனியுருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எம் தரமும் ஆட்கொள்வான் பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு பூன்முலையே பொன்னூசலாடாமோ பொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு பூன்முலையே பொன்னூசலாடாமோ திருச்சிற்றம்பலம். மலப்பா
பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.